வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சிவப்பு கொண்டைக்கடலை சுண்டல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. நான் இந்த சுண்டல் நைட்டே ஊற வச்சுட்டுங்க. இப்போ காலையில் எடுத்து நான் அவிக்க போகிறேன். ஒரு குக்கரில் போட்டுக்கலாங்க. இது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. மொத்தத்துக்கு இல்லை, நான் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். நாலு விசில் வந்துச்சுங்க. சுண்டல் நம்மளுக்கு வெந்துடுச்சுங்க. இப்போ ஒரு கடாயை வச்சுங்க. அதில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சுங்க. நம்ம தாளிக்கு தேவையான பொருள் போட்டுக்கலாங்க. இதில் கடுகு 1/4 ஸ்பூனுங்க. கடலை பருப்பு ஒரு கால் ஸ்பூனு. ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க. ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குங்க. அதையும் இதில் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகாங்க ஒரு 3 பீஸ் சேர்த்துக்கலாங்க. முழுசாக கிள்ள வேண்டாம். ஒரு பெரிய வெங்காயம் ரொம்ப பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்குங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கணுங்க. மிளகாயெல்லாம் வெங்காயம் வதங்கிச்சுங்க. பெருங்காயம் தட்டிக்கலாங்க. பெருங்காயம் போட்டால் தான் நல்லா வாசனையாக நல்லா இருக்கும் இந்த சுண்டல். இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டு கொண்டைக்கடலை தண்ணி இல்லாமல் வெறுமை எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சால்ட் சேர்த்துக்கணும். நல்லா தண்ணி எல்லாம் சுண்டி போகிற அளவுக்கு இந்த மாதிரி பரட்டி விடுங்க. நல்லா வதங்கிட்டுங்க. தண்ணி எல்லாமே இந்த மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் 2 பீஸு தேங்காய் திருப்பி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்திக்கலாம். அதில் தேங்காய் சேர்த்தாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த கொண்டைக்கடலை சுண்டல் ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆகும். பெரியவங்களுக்கு எல்லோரும் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ். நீங்களும் கொண்டைக்கடலை சுண்டல் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.